எல்லாருக்கும் வணக்கம். பிரின்சி ரெசிபி. இன்றைக்கி பிரின்சி ரெசிப்பியில் தேர்ஸ்டே பூஜை எப்பவும் போல் பாபாவுக்கு பண்ணிவிட்டு அதே மாதிரி கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருந்தது. கிச்சன் கபோர்ட்ஸ்லாம் க்ளீனிங் பண்ணி ஸோ எல்லாம் அரேஞ்ச் பண்ணது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கபோர்ட்ஸ்லாம் ரொம்ப அழுக்காக இருந்தது. இன்றைக்கி காலிங் போட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ எல்லாம் தொடச்சி அதுக்கப்புறம் நம்ம ஃபுல் துடைக்கிறதுக்கே டைமிங் ரொம்ப டைம் எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அந்த பாக்ஸஸ்லாம் எல்லாம் போட்டு வச்சுட்டு பருப்பு அதெல்லாம் போட்டு கிளியர் பண்ணிவிட்டு இந்த வாஷ் பண்ணுற இந்த பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணி அது கொஞ்சம் இன்றைக்கி ஃபுல் ஒர்க்கு போயிட்டு இருந்தது. ஏன்னா நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ நாளைக்கு ஈவினிங் தான் நான் பண்ணுவேன். ஸோ ஈவினிங் பண்ணோன்னா அந்த 20 கணக்கு பண்ணி அந்த மாதிரி பண்ணுறது. ஸோ அதனால் ஃபுல் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கும் போயிட்டு இருந்தது வீட்டில். ஸோ வீடியோ அதனால் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இது கோயிலில் நம்ம வீட்டில் கோயில் இருக்குது, பாபா கோயில். ஸோ அதில் இன்றைக்கி பண்ண அலங்காரம் இதெல்லாம் நீங்கள் நினச்சிடாதீங்க வீட்டுக்குள்ளே பண்ணதுன்னு. அதனால தான் இதை மென்ஷன் பண்ணேன். நான் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால தான். அந்த ஷீட்ஸு அதுக்குன்னு கபோர்ட் ஷீட்ஸ் இருக்கு இல்லையா, அதை போட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் ஒரு சாமானாக எடுத்து அரேஞ்ச் பண்ண சரியாக இருந்தது ஒர்க்கு. இன்றைக்கி இதிலே டைம் ஃபுல்லாக சரியாக போயிடுச்சு அரேஞ்ச் பண்ணி.